நம்ம சேனல் நம்ம பிங்க் தம் என்ன செய்ய போறோம்னா கறி குழம்பு செய்ய போறோம். வாங்க செய்து பார்க்கலாம். அதுக்கு நம்ம பிங்க் தம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் மேல கிளிக் பண்ணி ஆல் டெஸ்ட் பண்ணுங்க. அப்ப நம்ம போற வெர்ஷனுக்கு நோட்டிஃபிகேஷன் வாங்க அடிக்கல போலாம். இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 5 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1/2 ஸ்பூன் கடுகு பொரிஞ்சதும் 1/2 ஸ்பூன் சோம்பு பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன், 3 ஆனியனை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கியிருக்குங்க. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கியிருக்குங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி 3 தக்காளியை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கணும், மூடி வைக்கலாம். தக்காளி வதங்கியிருக்கான்னு பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கியிருக்குங்க. இப்போ இது கூட மஞ்சள்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை கழுவும் போது எப்போவுமே மஞ்சள்தூள் சேர்த்து கழுவிக்கோங்க. சிக்கன் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் குழம்பு நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கறி நல்லா வதங்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. சிக்கன் வதங்கியிருக்கான்னு பார்க்கலாம். கறி நல்லாவே வதங்கியிருக்கு. இப்போ நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே சிக்கன் குழம்பு மசாலா 1 ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். கறி ஒரு சைடு வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். இதுக்கு நான் 2 பீஸ் தேங்காவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தேங்காய் அதிகமாக சேர்க்க வேண்டாம், இல்லைன்னா குருமா மாதிரி ஆகிடும். இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாய் 2 உடைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஏலக்காய், 2 லவங்கம், 1 ஸ்பூன் பெப்பர், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் உடைச்ச கடலை. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லாவே வதங்கியிருக்கோங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் பாருங்கள் நல்லா வதங்கியிருக்கு. எண்ணெய் தெளிஞ்சு மேலே வரணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம நல்லா வதக்கியிருக்கோம்.
இன்னும் நல்லா சீக்கிரமாகவே உங்களுக்கு சிக்கன் வெந்துருங்க. உப்பு காரெல்லாம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குழம்ப மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு பாருங்க நல்லா கொதிச்சிருக்கு. குழம்பு நல்லா திக்காவே இருக்கு. சிக்கன்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். வாங்க சர்வ் பண்ணலாம். சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் குழம்பு வேற லெவலில் இருக்கு, செம்மையா இருக்கு. கழிச்சு பஞ்சு மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்கு, செம்மையா இருக்கு, வேற லெவலில் இருக்கு. நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.